ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்த கொடிகளுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. இன்னைக்கு L2 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். வாய்ஸ் கிளியரா இருக்கா? நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. மாதாஜி இதுல இருக்கீங்க இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு 17 பேர் கிட்ட இருக்கோம். எல்லாருக்குமே இந்த டைமிங் ஓகேவா? யாருக்காவது இதுல இல்ல 3 மணிக்கோ இல்ல 7 மணிக்கோ அந்த மாதிரி நீங்க மாறணும்னு யாராவது விருப்பப்படுறீங்களா? L2 எல்லாருக்குமே இந்த டைமிங் ஓகேவா? இந்த 9 மணி ஓகே டைமிங் ஓகே மாதாஜி. எனக்கு ஓகே தான் மாதாஜி. இல்ல நீங்க யாராவது வேற வேற டைமிங்ல மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் நீங்க சொல்லலாம். ஸோ 3 மணிக்கு ஒரு கிளாஸ் ஓடிட்டு இருக்கு, நமக்கு 7 மணிக்கு ஒரு கிளாஸ் ஓடிட்டு இருக்கு. ஸோ வேணும்னா நீங்க அப்படி மாறிக்கணும், நாங்க அதுல கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னா நீங்க சொன்னீங்கன்னா இந்த ஃபுல் டீமையும் கூட நம்ம அப்படியே மாத்திரலாம். ஓகே, ஆசைப்பட்டாலும் நீங்க சொல்லலாம். ஸோ 3 மணிக்கு ஒரு கிளாஸ் ஓடிட்டு இருக்கு, நமக்கு 7 மணிக்கு ஒரு கிளாஸ் ஓடிட்டு இருக்கு. ஸோ வேணும்னா நீங்க அப்படி மாறிக்கணும், நாங்க அதுல கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னா நீங்க சொன்னீங்க. ஸ்கிரீன் ஏன் ஷேர் ஆக மாட்டேங்குது? ஒரு நிமிஷம். நம்ம சாப்டர் 1 பாக்கி இருக்கு இல்லையா இன்னும்? ஆமா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஷேர் பண்ணிருக்கேன், சரியா தெரியுதான்னு பாருங்க. தெரியுதுங்களா மாதாஜி? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எனக்கு இப்பதான் இதாயிட்டு இருக்கு, லோட் ஆயிட்டு இருக்கு மாதாஜி. ஆமா, லோட் ஆயிட்டு தான் இருக்கு. ஓகேவா மாதாஜி? இப்ப தெரியுதுங்களா? வந்துருச்சு மாதாஜி. இப்ப தெரியுது மாதாஜி. எல்லாருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம நேத்து ஃபர்ஸ்ட் சாப்டரோட ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ அதோட சாரம் மட்டும் பார்த்துட்டே போயிடலாம். இதை முடிச்சுட்டு நம்ம இன்னைக்கு 2வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நேத்து சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்? முதல் அத்தியாயம் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அல்லது அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுல நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்தோம்? திருதராஷ்டர் முத கேள்வி கேட்கிறார் சஞ்சன் கிட்ட. போர்க்களத்துல, எந்த போர்க்களம்? தர்மக்ஷேத்திரம், அதை குருக்ஷேத்திரம் சொல்றோம். ஸோ அந்த போர்க்களத்துல படைய சண்டை போடணும் அப்படின்றதுக்காக, போர் புரியறதுக்காக கூடின என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் என்ன பண்ணாங்கன்னு அவர் கேள்வி கேட்க, அதுல இருந்து தான் நமக்கு பகவத்கீதை கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சஞ்சய் நாங்க என்னென்ன நடந்தது அப்படின்றத அவர் சொல்லிட்டே இருக்கார். ஸோ துரியோதனன் முதல்ல துரோணாச்சாரியர் அவருடைய குருவை அணுகி அவர் சொல்றார், உங்களுடைய சீடனால அணிவகுக்கப்பட்ட முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பாண்டவர்களுடைய சேனைகளை பாருங்க அப்படின்னு. ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவர்கிட்ட நிறைய படைபலம் இருக்கு பாண்டவர்களை கம்பேர் பண்ணும்போது. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு, அந்த அந்த பயம், அந்த அதனுடைய வெளிப்பாடு இங்க தெரியுது அப்படின்றத நம்ம பார்க்கறோம். ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிற இடத்துலதான் வெற்றி நிச்சயம். ஏன்னா அவர் லக்ஷ்மிபதி. ஸோ அதுல நம்ம என்னென்னலாம் பார்க்குறோம்? பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள்லாம் என்ன? அவங்க 5 காரணங்களை சொல்லி அவர் போரிட மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ அந்த 9 காரணங்கள் என்ன? யாராவது சொல்றீங்களா? என்னென்ன காரணங்கள் பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய அறிகுறிகள் இருக்குது? சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் உறவுக்காரங்களா இருக்காங்க, சொந்த பந்தங்கள். இல்ல, ஜெயிக்கிறதுக்கு உண்டான காரணங்கள். அவர் ஜெயிக்கிறதுக்குண்ட ஆஞ்சநேயரோட கொடி இருக்குது. ஆஞ்சநேயர். அதுக்கப்புறம் தேர் அக்னி பகவானுக்கு ஆஞ்சநேயருக்குரிய கொடி, அக்னி பகவானுக்கு கொடுத்த தேரு, அதுக்கப்புறம் கிருஷ்ணர் பகவான் கூட இருக்கிறதுனால மகாலட்சுமியும் கட்டாயம் மாதாஜி கட்டாயம் கூட இருப்பாங்கன்றனால. ஓகே, இன்னொன்னு ஹனுமான்ஜி. வேற யாராவது? ஹனுமன்ஜி இருக்காரு. ஓகே, கபித் பஜா. ஓகே,
வேற வேற யாராவது கான்ட்ரிபியூட் பண்ணுங்களேன், மாதாஜிக்கு ஹெல்ப் பண்ணுங்க. 5 பாயிண்ட் சொல்லிட்டாங்க அவங்க. வேற போர் புரிவதற்கான தர்மம் இருந்தது. தர்மக்ஷேத்திரம், அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட களம் தர்மக்ஷேத்திரம். களம். ஓகே, வேற பிரபு? மோக்ஷத ஏகாதசி அது நடந்தது. அது போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் எழுதின அந்த சங்கு முழக்கம் வந்து எப்படி இருந்துச்சு? பாண்டவர்களுடைய இதயங்கள் நொறுங்கி போற அளவுக்கு சப்தமா இருந்துச்சு. தியக்த ஜீவித்த துரியோதனன் என்ன சொல்றாரு? எனக்காக உயிரை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு துரியோதனனே சொல்றாரு. இந்த மாதிரி 9 காரணங்கள் சொல்லி அவன் நம்ம என்ன சொல்றாங்க, பாண்டவர்கள் வந்து வெற்றி அடைவார்கள் அப்படின்னு பாக்குறோம். 5 காரணங்களை சொல்லி அவர் போர் புரிய மாட்டேன்னு சொன்னார். என்னென்ன அந்த 5 காரணங்கள்? உறவுக்காரர்கள், சொந்த பந்தம்ன்றது ஒண்ணு. அதனால அவர் என்ன பண்றார்? சொந்த பந்தம்ன்றதுனால அவர் என்ன பண்றார்? இரக்கம் கொள்கின்றார் இல்லையா? இரக்கம் கொள்கிறார். அடுத்து இரக்கம் கொள்கிறார். சத்திரியனா. அடுத்து 5 காரணங்கள் ட்ரை பண்ணலாம் எல்லாரும். பழி பாவம் வந்துரும் அப்படின்ற மாதிரி. இரக்கம், அதாவது இன்பமின்மை, அந்த குல தர்மம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாருங்க. குலதர்மம் குலதர்மம் அழிந்துவிடும், குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும். ஓகே, அடுத்து இன்னும் 2 பாயிண்ட். இரக்கம், இன்பமின்மை, பாவம், குலதர்மம் அழிந்துவிடும். கடைசியா அவர் என்ன சொல்றார்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. தீர்க்கமற்ற தன்மை அல்லது இருமனம், குழம்பிய மனத்துல இருக்கு அப்படின்னு சொல்றார். சோ இந்த மாதிரி 5 காரணங்களை சொல்லி போர் புரிய மாட்டேன்னு சொல்றார். சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம்? அர்ஜுனன் சொல்றார், கிருஷ்ணா 20வது ஸ்லோகத்துல இருந்து சொல்றார், என் கூட சண்டை போடுறதுக்காக வந்திருக்கவங்களை நான் நேர்ல பார்க்கணும், 2 படைகளுக்கு மத்தியில கொண்டு போய் நிறுத்துங்கன்னு சொல்றார். ஸ்ரீ கிருஷ்ணரும் கொண்டு போய் நிறுத்திட்டு பார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருன்றத அவர் வந்து சமிக்ஞை மூலமா சொல்றார். உடனே அர்ஜுனன் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு இந்த 5 காரணங்களை சொல்லி அவர் போர் புரிய மாட்டேன்னு சொல்றார். சோ இதுதான் வந்து நம்ம இன்னையோட இதுல பாக்குறோம். பக்தர்கள் வந்து ரொம்ப கம்பேஷனேட்டா இருப்பாங்க, எல்லார் மேலயும் இரக்க குணம் அதிகமாக இருக்கும். ஆனா எந்த இடத்துல யார் மேல நம்ம இரக்கம் வைக்கின்றோன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க ரொம்ப மென்மையான இதயம் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னால அங்க வந்து அவர் வந்து குழம்பி போறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க வந்து ஒரு அனாலஜி கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப ஒரு சகோதரருக்கு இல்ல நம்ம வீட்ல இருக்க ஒருத்தவங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படுது. அப்ப மருத்துவர்கள் அதுதான் ஒரே தீர்வுன்னு சொல்றாங்க. ஆனா அவர் ரொம்ப பயப்படுறாரு. மருத்துவர்கிட்ட போய் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்வீங்களா? இல்ல அவர் பயந்துட்டு இருக்காரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருவோமா? அது வந்து தன்னுடைய உயிரையே எடுக்கக்கூடிய ஒரு கட்டி இருக்கு அப்படின்னாக்கா அந்த கட்டி நம்ம எடுத்து தானே பண்ணணும். அறுவை சிகிச்சை பண்ணி தானே ஆகணும். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கும் மாதாஜி. இருக்கும் சொல்லுங்க. மாதாஜி. சொல்லுங்க. எடுத்துதான் ஆகணும் மாதாஜி. அது அறுவை சிகிச்சை பண்ணி அதை எடுத்துத்தானே பண்ணி ஆகணும். எடுத்துதான் ஆமா. ஆகணும் மாதாஜி. அது போலதான் இங்க வந்து இவங்க வந்து அதர்மத்தின் வழியில இருக்காங்க. அப்படி அதர்மத்தின் வழியில இருக்கிறவங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேணுமா இல்லையா? இவர்தான் வந்து சத்திரியன். அப்போ சத்திரிய குணத்தோட இது என்ன? தர்மத்தை நிலைநாட்டி மக்களை வந்து நல்வழியில கொண்டு செல்லணும், குடிமக்களை. அப்ப அவர் அந்த வேலையை செய்துதான் ஆகணும் இல்லையா? அது போல உம் இன்னொரு நாலேஜ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு 18 வயது பையன் கூட்டு பாலியல் பலாத்கார குற்றம் செய்திருக்கிறான் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இனி அடுத்தவர்கள் இத்தகைய குற்றங்கள் செய்யவே பயப்படும்படியாக அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்குவீர்கள். அவனுக்கு சிறு வயது என்று நினைத்து அவன் வாழ்க்கை வீணாகி விடாதவாறு தண்டனை தருவீர்கள். ரெண்டுத்துல எதை நம்ம பண்ணுவோம்? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என்றார் இல்லையா சிவபெருமான பார்த்து. சோ தப்பு சின்ன வயசுலயே நம்ம அதை கண்டிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது அவங்க பெருசா ஆகி அந்த சமுதாய சீர்கேடு நடக்காது. வர்ணா சங்கரம், தேவையற்ற சமூகம் வந்துரும், குடும்ப பாரம்பரியம் அழிந்துரும் சொல்றாரு அர்ஜுனன். இந்த மாதிரியான அதர்மவாதியான அரசர்களை நம்ம விட்டு வச்சோம்னா அதுதான் நம்மள வந்து தர்ம என்ன என்ன செய்யும்? அதுதான் வந்து வர்ணா சங்கரம், தேவையற்ற சமூகத்தை உருவாக்கிவிடும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? ஸோ ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இங்க பாக்குறோம். இரக்கம் என்பது மிகச்சிறந்த நற்குணம் தான். ஆனா எந்த நேரத்துல யார் மேல நம்ம வந்து அந்த இரக்க குணம் பண்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இப்ப ஸ்ரீகிருஷ்ணர் எல்லா விதத்திலையும் முயற்சி பண்ணி கடைசியாதான் சாம பேத தான தண்டம் போருக்கே வந்தாச்சு. இந்த சமயத்துல போய் நான் போரிட மாட்டேன், இவங்களெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப இரக்கமா இருக்கு, இவங்களுக்கு ஒண்ணு நான் இது பண்றதுக்கு நான் பிக்ஷை எடுத்து வாழலாம், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்றாரே. இப்ப இந்த இடத்துல அவர் வந்து அந்த போர்க்களத்தை விட்டு போயிட்டார் அப்படின்னாக்கா அவரை எல்லாரும் ஏசுவாங்க இல்லையா? அவரை எல்லாரும்
தவறாக பேசுவார்கள். ஒரு சத்திரியன் இவன் பாரு பயந்துட்டு போய் இந்த போர்க்களத்தை விட்டு அவனோட நல்ல குணம் யாருக்கும் தெரியாது. நம்ம படைபலத்தை பார்த்து பயந்து ஓடுறான் அர்ஜுனன். அப்படிதான் வந்து அவனை தவறாக பேசுவார்கள். ஸோ அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நம்மளுடைய அறிகுறிகள், உடல்ல இருக்கக்கூடிய அறிகுறிகள், யாராவது அந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? எத்தனை பேர் இன்டர்வியூ போயிருக்கீங்க, இல்ல எக்ஸாம் வந்து பண்ணிருக்கீங்க, அல்ல அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் என்ன, அதுல நீங்க உங்ககிட்ட என்னென்ன குணங்கள், அறிகுறிகள் இருந்தது அப்படின்னு சொல்றீங்களா? யாராவது ஒருத்தர் 2 பேர். இதய படபடக்குங்க. இதயம் படம் படக்கும். ஓகே. என்ன என்ன மாதிரியான சிச்சுவேஷன் பிரபு? இல்ல இன்னைக்கு கூட எங்க பையனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகும்போது நானு என்னடா அப்படின்னு சொல்லி அப்படியே பதட்டத்துல இருக்கிற போது அந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். வாய் கொளரும். பிரபு ஓகே இல்ல இப்போ? ஹாஸ்பிட்டல் ஓகே ஆயிட்டாருங்களா? அது தடுப்பூசி போட்டிருந்தாங்க மாதாஜி. அது வந்து ஒரு சின்ன இதாட்ட வீங்கிருச்சு. ம்ஹும். போயிருந்தான். என்ன தடுப்பூசி? அது அம்மை ஊசியே நம்ம போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை வயசு ஆகுது? இப்போ 5 மாசம் ஆகுதுங்க. ஓ ஓ ஓ ஓகே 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 ஓகே. அந்த கொப்பள மாதிரி வந்ததா? ஆ, பிசிஜியா? கொ- ஆ, இது அது கொ- முதலே போட்டிருப்பாங்களே இப்ப. கொப்பளம் மாதிரி வந்திருந்தது. ஆ, அதுக்கு ஆனா நம்ம சின்னது இதுதான். ஆனா நம்மளால அது ஆமா. இப்ப பதட்டமா இருந்துச்சு. கரெக்ட் இல்லையா? பதட்டமா இருக்கும். கரெக்டா சொன்னாங்க பிரபு. மாதாஜி என்ன சொன்னாங்க? வாய் தழுதழுக்கும். ஓகே. வேற என்ன மாதாஜி? நீங்க பயப்படாதீங்க பிரபு. அது அது அந்த அந்த ரியாக்ஷன் அப்படிதான் இருக்கும். சரியாயிடும். சரிங்களா? சரிங்க மாதாஜி. பெருசா எதுனா ஆச்சுன்னா மட்டும் நீங்க போய் அது பார்த்துட்டு என்னென்ன ட்ரெஸ்ஸிங்கோ என்ன பண்றதுன்னு பாருங்க. இல்ல பாத்துட்டு வந்துட்டேன். ஆ ஆ ஓகே. என்ன சொன்னாங்க? அவங்க ஒண்ணும் இல்ல, இது எல்லாத்துக்கும் வர்ற இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்தாங்க. முதல் குழந்தையா? ஆமாங்க, முதல் குழந்தை. ஓகே ப்ரோ. சரியாயிடும். நீங்க கவலைப்படாதீங்க. பேண்டவாலண்ட் வேக்சின் போட்டிருப்பாங்க மேபி. ஓகே ஓகே. மாதாஜி சொன்னாங்க நான் தழுதழுக்கும். ஓகே. வேற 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 என்ன மாதாஜி? பிரபுஜி ஷேர் பண்ணுங்க. வேர்த்து ஊத்தும். வேர்வை சொட்டி. வேர்வை. வேர்த்து கொட்டும். ஓகே. எஸ். வேற வேற யாராவது ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். வேற என்ன நல்லா இருக்கும்? ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா அந்த இருக்கு. டைம்ல முடிவெடுக்கவே தெரியாதுங்க. கரெக்ட். அதுதான் இப்ப வந்து அர்ஜுனன் இப்ப பாருங்க. இது 5000 வருடங்களுக்கு முன்னாக சொல்லப்பட்டது. ஆனா இப்பவும் நமக்கு வந்து இது வந்து அப்ளிகபிளா இருக்கா இல்லையா? நம்மளும் இதே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தோம் அப்படின்னாக்கா இதே குழப்பமான நிலையில தான் இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகளை நம்மளும் வந்து வெளிப்படுத்துறோன்றத பார்க்கலாம். அதனாலதான் அதெல்லாம் வந்து அமல புராணம் சாஸ்வதமாக இருக்குது. எல்லா காலத்துக்கும் வந்து பொருந்தக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்க்கணும். கூஸ் பம்ப்னு சொல்றோமே, புல்லரிக்கிறது, உடல்லாம் நடுங்குற மாதிரி இருக்குது, மயிர் கூச்சரிகின்றது. அப்படியே ஒரு மாதிரி நம்ம இருந்தாலுமே நம்ம எனர்ஜிலெஸ்ஸா ஆயிடுறோம். ஒரு சக்தியற்ற ஒரு மாதிரி ஒரு மாதிரி படபடன்னு வந்து நம்ம என்ன பண்றோம்? நம்ம கால் தரையில நிக்குதான்னு கூட நம்மளால தெரியல. அப்படி ஒரு மயங்கிய நிலையில இருக்கும். ஸோ அவருடைய காண்டீபம் எல்லாம் எல்லாம் அது அப்படியே நழுவி போகுதாம். உடம்பெல்லாம் வந்து எரியற மாதிரியான ஒரு குணம் அறிகுறி வந்து அவர்கிட்ட காணப்படுதாம். அப்போ அவர் சொல்றாரு ஸ்ரீ கிருஷ்ணத்துல, இதுக்கு மேல என்னால இங்க நிக்க முடியாது. என்னுடைய மனம் என்ன குழம்பி என்னை வந்து ரொம்ப குழப்பத்துல தள்ளுது. கேசி என்ற அசுரனை அழித்தவரே அப்படின்னு சொல்றாரு. கேசவ அப்படின்னு சொல்றோம்ல. சோ கேசி, அது போல அந்த அசுரனை எப்படி நீங்க அழிச்சிங்களோ அது போல நான் இப்ப வந்து ஒரு அறியாமையான ஒரு குணத்துல இருக்கேன், குழப்பமா இருக்கேன். சோ என்னுடைய இந்த குணங்கள்ல இருந்து என்ன விடுதலை செய்யுங்க. கெட்ட சகுனங்களை மட்டும்தான் நான் பாக்குற மாதிரி இருக்கு அப்படின்றத சொல்றேன். கைகள் நடுங்குது, வாய் உலர்கின்றது, முழு உடலும் நடுங்குகின்றது, மயிர் கூச்சலிடுகின்றது, கரங்கள்ல இருந்து அந்த காண்டிபம் வந்து நழுவுது, இந்த சருமம்லாம் எரியற மாதிரி இருக்கு, கால் நிக்கவே முடியல. இந்த மாதிரியான விஷயங்களை அவர் சொல்றார். சோ இந்த பௌதீகமான லோகத்துல அளவுக்கு அதிகமான பற்றுதல் ஆபத்தானது. இந்த நம்ம படிக்க போறதுல நம்ம ஏற்கனவே லெவல் 1ல படிச்சிருக்கோம். அந்த படைக்கப்பட்ட எல்லாமே ஆன்மீக லோகம், பௌதீக லோகம் பார்க்கணும். ஆன்மீக லோகத்துல பற்று அப்படின்னாக்கா பகவான் மேல மட்டும்தான் நமக்கு பற்று இருக்கும். அது நித்தியமான ஒன்று. ஆனா அந்த பௌதீக லோகத்துல நம்ம வச்சிருக்கக்கூடிய பற்று அதிகமாகும் போது அது ஆபத்தானது. எப்படி வந்து திருதராஷ்டிரன் தன்னுடைய மகன் மேல கண்மூடித்தனமான ஒரு பற்று வைத்ததோட அளவு பார்த்தீங்கன்னா அந்த வம்சமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குழம்பிய நிலையில இருக்கார். ஏன் அப்படின்னா என் உறவுக்காரங்க கூட நான் எப்படி சண்டை போடுறது,
அதனால அந்த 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 பற்று வந்து என்ன அது பௌதிகமான லோகத்தோட பந்தப்படுத்துறதுனால நாம புத்தி பேதலித்து விடுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம டிஸ்கஸ் பண்ணது போல இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சு போயிடும், ஒரே குழப்பமா இருக்கு, அதனால நான் சண்டை போட மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாரு அவர் இல்லையா. எப்படி என்னுடைய சொந்தக்காரங்க கிட்டே நான் சண்டை போட முடியும் கிருஷ்ணா? இதனால வரக்கூடிய முதல்ல வந்து அவங்க கிட்ட எப்படி சண்டை போடணும்? இரக்கம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்பமின்மை. இப்ப என்கிட்ட ஏதாச்சும் ஒரு சந்தோஷமான விஷயம் இருந்தது அப்படின்னா நான் யார்கிட்டயாச்சும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப ரெண்டு சைடுல எல்லாருமே வந்து போர் புரியுறாங்க. போர்க்களத்துல வெற்றி தோல்வினாலும் அத்தனை பேரும் அழிய போறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நான் என்னோட ஜெயிச்சுட்டாலுமே கூட அந்த இன்பத்தை நான் யார்கிட்ட போய் இது பண்ண முடியும், ஷேர் பண்ண முடியும்? எல்லாருமே தான் இங்க மரணித்து கிடக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றார், இதுல நான் வெற்றி வாய்ந்தாலுமே வெற்றி கிடைச்சாலுமே வந்து ஒரு இன்பமே கிடையாது கிருஷ்ணா அப்படின்னு சொல்றார் இல்லையா. சோ இது வந்து அவருடைய தர்மத்தை வந்து அவர் என்ன பண்றார், ஆஹ் மறுக்கிறார். ஒரு சத்திரனாக இருந்து ஆஹ் அவர் எதற்காக இங்க வந்து போரிட வந்திருக்கார், திரௌபதியோட அந்த வஸ்திராபரணம், அந்த லீலையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மறந்துட்டாரிக்க. ஏன் காரணம் அப்படின்னாக்கா அந்த அதீதமான பற்று, பௌதிகமான பற்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கோவிந்தரே ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையை கூட யாருக்காக நாம் விரும்புகிறோமோ அவர்களே இந்த போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க அவற்றை அடைவதால் என்ன பலன் வரப்போகின்றது? யாருக்காகலாம் நம்ம இது பண்ண போறோமோ அவங்கள எல்லாமே இங்க வந்து ரெண்டு அணிகளா பிரிஞ்சிருக்காங்க. மதுசூதனா, மது அப்படின்ற அரக்கனை அழித்தவரே, அவரும் ஒவ்வொருத்தரா வந்து அவர் வந்து குளோரிஃபை பண்றார். நீங்க இங்க வந்து பாருங்க, நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். நம்ம நம்மளுடைய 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 மறுப்பை கூட எவ்வளவு அழகாக அர்ஜுனன் நீங்க சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்ரீ கிருஷ்ணரும் நாளைக்கு பாருங்க, அவர் இன்னும் இதை விட அழகா வந்து பேசுவார். இங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை குளோரிஃபை பண்ணி சொல்றார். மதுசூதனா, ஆச்சாரியர் எனக்கு அந்த கலையை கற்றுக் கொடுத்து அவர்கிட்டயே நான் சண்டை போட போறேன். தந்தை, பிள்ளை, பாட்டனார், மாமனார்கள், அவர்கள் பேரன்கள், மைத்துனர்கள், இதர உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தை விளக்க தயாராக என் முன் நின்றிருக்க அவர்கள் என்னை கொல்லலாம் என்ற பட்சத்தில் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? அவங்க வேணும்னா என்னை கொண்டுகிட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏன் அதுக்காக நானும் மல்லுக்கு நிக்கணும் அப்படின்றார். உயிர்களை எல்லாம் காப்பவர் நீங்க தானே ரிஷிகேஷர், எல்லாரும் நீங்க தானே காத்து அருள்கின்றீர்கள். அப்படி இருக்கும்போது இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், மூலகம் கிடைக்கிறதா, இந்த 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 சண்டை போட்டு எனக்கு ராஜ்யம் கிடைக்க போறது இல்லையா, அது வேணாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 3 லோகமே எனக்கு கொடுத்தாலும் கூட நான் சண்டை போட மாட்டேன். எவ்வளவு அழகா சொல்றார். உயிர்களை எல்லாம் காப்பவரே, ரிஷிகேஷான்றார், மதுசூதனான்றார், கேசவான்றார். இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், இந்த 3 லோகமும் கிடைக்கிறதா இருந்தாலும் கூட நான் இவங்க கூட போர் புரிய தயாராக இல்லை கிருஷ்ணா. திருதராஷ்டிரன் மகன்களை கொள்வதால் நாம் எந்தவித ஆனந்தத்தையும் அனுபவிக்க போகிறோம்? என்ன மாதிரியான ஆனந்தத்தை அனுபவிக்க போறோம்? நான் இந்த லோகம் மட்டும் இல்லை, இந்த ராஜ்யம் மட்டும் இல்லை, 3 லோகம் கிடைச்சாலும் நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றார். ஓகே, ஸோ இப்படியெல்லாம் சொல்லி அவர் என்ன பண்றார், ஸ்ரீ கிருஷ்ணரிடத்துல தன்னுடைய பலமான ஒரு இதை வந்து எடுத்து வைக்கிறார். ஒரு தீயவர்கள் தெரிஞ்சு போச்சு, அவங்க கிட்ட சண்டை போடுறதுனால என்ன பலன் வரப்போகுது அப்படின்னு. 3வது காரணம் பாவச்செயல். இவங்கதான் அக்கிரமக்காரர்கள்னு தெரிஞ்சிச்சு. இந்த அக்கிரமக்காரர்களை கொல்றதுனால நமக்கும் தான் அந்த பாவம் வந்து சேர்ந்துரும். ஸோ அவங்கள என்ன பண்ணலாம், அவங்கள நமக்கு ஈக்குவலா வச்சுக்கவே கூடாது. நீங்க யாரு, நீங்க வந்து அதிர்ஷ்ட தேவதையோட கணவர். அதனால நீங்க வந்து என்ன பண்ணணும், இதெல்லாம் ஒரு நம்ம சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால நமக்கு என்னதான் லாபம் நீங்க சொல்லுங்களேன். ஷியாம மாதவா, ஷியாம சுந்தரா மாதவா அப்படின்னு சொல்ற அதிர்ஷ்ட தேவதையோட கணவரே இவங்களையெல்லாம் கொன்று அதுல ஏதாவது நமக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அடுத்து பாருங்க, ஒரு பதத்திலையும் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணரை புகழ்ந்துட்டே இருக்கார். ஜனார்த்தனா அப்படின்றார். பேராசையால் இதயத்தை இழந்த இந்த மனிதர்கள், இவங்கெல்லாம் அக்கிரமக்காரவங்க. இந்த ஒரு ராஜ்யம் வேணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய தர்மத்தை இழந்து, இதயத்தை இழந்து, நண்பர்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. இப்படி எல்லாம் அவங்க செய்யறதுனால குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அவங்க அறியவில்லை.
ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இந்த பாவச் செயல்களில் ஈடுபட வேண்டும்? அவங்கதான் ராஜ்யம் வேணும் பேராசைனால இதெல்லாம் பண்றாங்க. அப்படி பண்றதுனால அவங்களோட குலமே அழிந்து விடும்னு அவங்களுக்கு தெரியாம இருக்காங்க, அறியாமல் இருக்காங்க. ஜனார்தனா, எல்லாரையும் காக்கக்கூடியவரே, இந்த ஜகத்தையே காப்பவரே, ஆனா நமக்கு தான் தெரியுமே இதெல்லாம் வந்து ஒரு பாவம்ட்டு. அப்புறம் ஏன் நம்ம அந்த செயலை செய்யணும் அப்படின்றத சொல்றேன். சோ நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 விதமான அக்கிரமக்காரர்கள் யாரு அப்படின்றது இந்த ஸ்லோகத்தில் தெரியும், இந்த 37ல இருந்து 38ல. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உம் யார் யார் அந்த 6 விதமான அக்கிரமக்காரர்கள் அப்படின்னா, விஷம் கொடுக்கறவங்க, வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறவங்க, பயங்கரமான ஆயுதங்களால தாக்குபவர்கள், செல்வத்தை கொள்ளையடிப்பவர்கள், பிறர் நிலத்தை ஆக்கிரமிப்பவர்கள், பிறர் மனைவியை கடத்தி செல்பவர்கள். இந்த 6 விஷயங்களும் கௌரவர்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா? பொருந்தும். இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி, பொருந்தும் மாதாஜி. பொருந்தும் இல்லையா? அவங்க ஆமா. என்ன பண்றாங்க, துரியோதனன் வந்து ஆஹ் பா உம் பீஷ்மருக்கு வந்து சாரி பீமனுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஷம் கலந்த தின்பண்டங்களை வந்து கொடுக்குறாங்க. அரக்கு மாளிகை கட்டி இவங்க என்னவோ பெருசா மாளிகை எல்லாம் கொடுக்குற மாதிரி பாண்டவர்களுக்கு அவங்கள அங்க அனுப்பி வச்சுட்டு என்ன பண்றாங்க, அரக்கு மாளிகை அதுல நெருப்பு வைக்கிறாங்க. பாண்டவர்களும் அவங்களுடைய தாயாரையும் அங்க அனுப்பி வச்சுட்டு பின்னாடியே இவங்க நெருப்பு வைக்க போறாங்க. அது மட்டுமல்லாம முடிஞ்ச அளவுக்கு வந்து பயங்கர ஆயுதங்களால தாக்கக்கூடிய ஒரு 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 சூழ்நிலையும் அமைகின்றது. அவங்களுக்கு உண்டான செல்வத்தையும் இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுடைய நிலத்தையும் ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம திரௌபதி தன்னுடைய அண்ணி, அவங்களையும் என்ன பண்றாங்க, ஆஹ் அவங்களையும் வந்து அபகரிக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ இதெல்லாம் வந்து அக்கிரமக்காரர்கள். அப்ப இந்த மாதிரியான அக்கிரம செயல்களை செய்யக்கூடியவங்களை கொல்லலாம் அப்படின்னு சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இதெல்லாம் அவங்களுடைய பேராசைனால ஆஹ் வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது நம்ம நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். இந்த சாஸ்திரம் என்பது என்ன அப்படின்னா ஒரு லா புக் மாதிரி. நம்மளுடைய இப்ப எப்படி இந்த ரோட் டிராஃபிக் ரூல்ஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி நம்ம ஒழுங்கான வழிகளை போறோமோ, அது போல நம்ம ஒரு மனிதன் எப்படி வாழணும்ன்றதை நமக்கு எடுத்து காட்டுறது தான் இந்த சாஸ்திரம். சோ அதனால அந்த சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு இந்த மாதிரியான அக்கிரமக்காரர்களை கொல்லலாம்னு. இது அர்ஜுனனுக்கு தெரியாதான்னு தெரியும். தெரிஞ்சும் அவர் என்ன பண்றாரு, இங்க ஆசிலேட் ஆகுறாரு. சோ அப்பதான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் பேச ஆரம்பிப்பார், நமக்கு இந்த உத்தமமான ஒரு ஸ்ரீமத் பகவத்கீதை கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்து குலம் அழிவடைவதால் நித்தியமான குலதர்மம் கெடுகின்றது, இதனால் வம்சத்தில் மீந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். இங்க நம்ம பாக்குறோம் எல்லா நிலையில இருக்கவங்களும் வந்து போர்க்களத்துல இருக்காங்க. வீட்டுல வந்து மூத்தவர்கள் இருக்கணும் இல்லையா, வயசானவங்க இருந்தாதான் எது சரி எது தப்புன்னு வழி நடத்துவாங்க. இங்கதான் எல்லா ஜெனரேஷனும் இங்க வந்துருச்சு அப்படின்னாக்கா, பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அவங்க பாதுகாக்கப்படணும். பிறக்கும் தெருவுல அவங்க என்ன பண்றாங்க, தந்தையால பாதுகாக்கப்படுறாங்க. கொஞ்சம் வளர வளர தமையர்கள் சகோதரர்களால, அடுத்து கணவன், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளால. இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு, மகன்களால அவங்க பாதுகாக்கப்படணும் அப்படின்னு. இப்ப எல்லா ஆடவர்களும் வந்து போர்க்களத்துல வந்து இந்த மாதிரி போயிட்டா அந்த பெண்களை பாதுகாப்பது எப்படி? அது மட்டும் இல்லாம என்ன ஆகும், தேவையற்ற சமூகம் வந்து வளர்ச்சி பெறும், வர்ணா சங்கரம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த நித்தியமான இந்த குலதர்மம் வந்து கெட்டு விடுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ மூத்தவர்கள் கண்டிப்பாக வீட்டுல வேணும் நம்மள வழி நடத்துறதுக்கு. அவங்க இல்லை அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு ஒரு அந்த விஷயங்களை எடுத்து செல்வதற்கான வாய்ப்பு இல்லாம போகின்றது. அதனால இந்த போர் தேவையில்லை அப்படின்ற. குலதர்மம் அழியும், வர்ணாசங்கரம். கிருஷ்ணரே குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் கலங்கம் அடைகின்றார்கள். நம்மளை சுத்தி இப்ப இந்த கலியுகத்துல அதை தான் பாக்குறோம். சோ பெண்கள் சீரழியப்படுறதுனால என்ன பண்ண, தேவையற்ற சந்ததி, வர்ணா சங்கரம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதனால அவர் சொல்றார், இத எப்படி அடைமொழியோட சொல்றார், விருஷ்ணி குலத்தவரே, உயர்ந்த குலத்தை சேர்ந்தவரே. அங்க எல்லாரும் அந்த மூத்தவர்கள்லாம் இருந்ததுனால, பெண்கள் சரியான வழியில இருந்ததுனால உங்க குலம் வந்து செழிப்படைந்தது. அது போல இங்க வந்து எல்லாரும் போர்க்களத்துல வந்துட்டாங்க அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, அவங்க கலங்கம் அடைவார்கள். அதனால அந்த குலமே அழிந்து விடும், தேவையற்ற சந்ததி வந்து உருவாகிடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ நமக்கு வந்து அமைதி வேணும் அப்படின்னாக்கா நல்ல மக்கள் இருக்கணும் சமுதாயத்துல, அதுதான் வந்து ரொம்ப முக்கியம்.
அப்போ நல்ல மக்கள் வரணும் அப்படின்னாக்கா அந்த அந்த பாரம்பரியம், குடும்ப பாரம்பரியம் ஒழுங்கா இருந்தாதான் நல்ல சமூகம் வரும். நல்ல சமூகம் இருந்தாதான் வாழ்வில் அமைதி வரும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த கலாச்சாரத்தை, பாரம்பரியத்தை நாம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே. பெண்கள் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளனர். ஆண்களுடன் ஒப்பிட்டு சமன் செய்வதை விடுத்து தன் தனித்துவத்தை போற்றி பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான வித்தியாசத்தை மதிக்க வேண்டும். நம்ம எல்லா இடத்துலயும் வந்து ஆண்கள் பெண்கள் சமமானவர்கள் அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் தாண்டி பெண்கள் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஒன். இப்ப சமூகமே வேற ஒரு ரீதியா போகுது. அது என்னன்னு நம்ம டிஸ்கஸ் பண்றது, என்னென்னவோ கலாச்சாரம் வருது. இப்ப வந்து ஆண் பெண்ணுன்றதே வந்து மாறி வேற மாதிரியான ஓரின இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்கு. சோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்மளுடைய அந்த கலாச்சாரத்தை நம்மளுடைய அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து கொடுக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. சோ இதெல்லாம் எப்படி அப்படின்னா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆணும் பெண்ணும் சமம் அதெல்லாம் ஓகே. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் ஒப்பிட்டு பார்த்து நம்ம வந்து நம்மள வந்து அதை குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவான் தன்னுடைய சக்தியை பத்தி சொல்லும்போது பெண்களிடத்துல இருக்கக்கூடிய அந்த பொறுமை, சாமர்த்தியம், சாதுரியம் அதெல்லாம் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த குணங்கள் எல்லாம் பகவானுக்கு உண்டான குணங்கள். அதனால அவரோட படைப்புல வந்து எதுவுமே உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்னு இல்லை. நீங்க சில சமயம் டவுட் வரலாம். அந்த முன்னுரையில எனக்குமே அது இருந்துச்சு. அப்ப நான் கேட்டேன். அந்த முன்னுரையில வந்து பாத்தீங்கன்னா அறிவில் குறைந்த பெண்கள், சூத்திரர்கள், அதுக்கப்புறம் வைஷ்யர்கள் அவங்கெல்லாம் கூட பகவானை எளிதில் அடைந்து விட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை இருந்தது. அப்ப அதை பத்தி கேட்கும்போது ஸ்ரீல பிரபுபாதர்கிட்டையும் ஒரு மாதாஜி வந்து இதைதான் கேட்டிருக்காங்க. அப்ப வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னாக்கா, பெண்களை வந்து எளிதில் நம்ம ஏமாற்றி விடலாம். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒத்துக்கிறோம் மாதாஜி. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் நம்மளை எளிதில் ஏமாத்தும்? இரக்க மனம் உடையவர்கள். அதிகமான இறக்கம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா அந்த தாய்மை குணம். அது நம்ம வந்து நிறைய படிக்கிறதுனாலயோ இல்ல பாக்குறதுனாலயோ இல்ல அதை அனுபவிச்சாதான் அது தெரியும். என்னுடைய தங்கைக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அப்போ அவங்க வந்து அந்த அந்த குழந்தை மேல அவங்க வச்சிருக்கிற அன்பு, அதை நான் யோசிப்பேன். என்ன என்ன அப்படி ஒரு இது இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் குழந்தை வந்ததுன்னா அப்புறம் அப்படியே அவங்க வந்து ஒரு பெரிய இதா பார்ப்பாங்க. அது வந்து ஓகே அன்பு. ஆனா அது நமக்கு அந்த குழந்தை பிறக்கும் போதுதான் அதோட அது ஒரு டிஃப்ரெண்டான இது வருது. அப்ப நீங்க பிசியாலஜிக்கலா நீங்க பார்த்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸ். நம்மளோட லைஃப்ல என்ன நடந்தாலும் அதுக்கு வந்து ஹார்மோன்ஸ் தான் காரணம். ஸோ அது வந்து பெண்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, ஆண்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு. நம்ம இந்த இந்த இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல யாரும் யாரையும் குறைச்சு மதிப்பிட வேண்டாம். நம்மளுக்கு உண்டான விஷயத்துல நம்ம வந்து நம்ம ஒழுங்கா நடந்தாலே அது பெரிய விஷயம். பெண்கள் எங்கெல்லாம் சரியா இருக்காங்களோ அங்க வந்து உண்மையாலுமே சரியான சமூகமும் சரியான குடும்பம் இருந்ததுன்னா சரியான சமூகம். அந்த குடும்பத்துல நீங்க என்னதான் ஆண்கள் ரொம்ப முன்னெடுத்து போறாங்க, இல்ல வந்து ரொம்ப லீடிங்கா இருக்காங்க, ரொம்ப பாதுகாப்பா ஃபேமிலி நடத்துறாங்கன்னாலும் அங்க பெண்கள் வந்து பொறுப்பு இல்லாம இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பம் வந்து மேல வர்றது வந்து ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலா. அதை நிதர்சனமா நம்ம வந்து பாக்குறோம். அதை நம்ம ஒத்துக்கவும் செய்யணும். ஸோ நமக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். இப்ப இந்த பிராமணர்கள் வந்து சாஸ்திரத்துல படிச்சிருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய விஷயங்கள் தெரியறதுனால இந்த பற்றற்று கடமை செய்யறது அந்த விஷயங்கள்லாம் தெரியும். ஆனா பெண்கள் வந்து அப்படி அல்ல, எளிதில் ஏமாற்றப்படக்கூடியவர்கள். ஏன்னா நம்ம நம்ம வந்து பை டிஃபால்ட் அப்படிதான் நம்ம வந்து உருவாக்கப்பட்டிருக்கோம். அதை நம்ம வந்து அனுபவிச்சும் இருக்கோம். ஸோ அதனாலதான் அப்படிப்பட்டவர்களுக்கு கூட பகவான் எளிதில் அடையப்படக்கூடியவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி இந்த தவறான குடும்ப இதெல்லாம் பண்றாங்க இல்லையா, இந்த குடும்ப பண்பாட்டை அழிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நரகம் கிடைக்க போகுது. அது நம்ம ஏன் பண்ணணும், அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைச்சிட போகுது இல்லையா. அது மட்டும் இல்லாம அங்க சொல்ற இந்த குடும்பத்துல வந்து மூத்தவர்கள் இல்லையா, நம்மளுடைய மூத்தவர்களுக்கு வந்து பிண்டம் கொடுக்கக்கூடிய விஷயம் ஸ்டார்டிங்ல இருந்து நமக்கு சம்ஸ்காரங்கள்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒருத்தன் நம்ம மனுஷனா வர்றதுக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கர்ப்பத்துல இருக்கும் போதே நம்ம அந்த வளகாப்பு இதெல்லாம் சொல்றோமே, நமக்கே தெரியாமையே நம்ம என்ன பண்றோம், ஃபாலோ பண்றோம். அதெல்லாம் ஒரு சம்ஸ்காரம். ஸோ நம்மளை தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள், சம்ஸ்காரங்கள் இருந்து நம்ம தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள்.
ஸோ குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அந்த குழந்தையை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரு ஒரு சம்பிரதாயம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வளைகாப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம். அடுத்து குழந்தை பிறக்குது, தொட்டில் போடுறது, பேர் வைக்கிறது, ஒரு விஷயங்கள் உபநயனம் பண்றது. ஸோ ஒரு விஷயத்துக்கும் இந்த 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 பூணூல் அனுபவிக்கிறது வந்து பிராமணருக்கு மட்டும் கிடையாது, எல்லா மனுஷங்களுக்கும் உண்டான, எல்லா மனிதர்களுக்கும் தேவையான ஒன்று. அது ஒரு சடங்கு நம்மளை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு. ஆனா அது நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது ஆக்சுவலா. நான் நினைச்சேன் இது வந்து பிராமணர்கள் இதுல வந்து ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். பிராமணர்கள் நம்ம வகுக்கிறது வந்து நம்மளுடைய பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. இப்ப என்னுடைய தாய் தந்தை, அந்த என்னுடைய பெற்றோர்கள் பிராமணது அப்படின்னாக்கா நானும் பிராமணன் நான் கிளைம் பண்ணிக்க முடியாது ஆக்சுவலா. பிரபுபாதர் ரொம்ப கிளியரா கொடுத்திருக்காரு, கலியுகத்துல எல்லாருமே வந்து சூத்ரர்கள். ஏன் சொல்லுங்க? நம்ம வந்து யாரையோ ஒருத்தவங்கள சார்ந்துதான் இருக்கும். யார்கிட்டயோ நான் எப்போ ஒருத்தவங்க கீழே சம்பளம் வாங்கி அவங்கள ஒரு முதலாளியா நினைச்சு இது பண்றோமோ அப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒருத்தரை சார்ந்துதான் இருக்கேன். பிராமணர்களுடைய குணம் என்ன? அவங்க வந்து தன்னிறைவு பெற்றவர்கள். எல்லாருக்கும் படித்த ஞானத்தை மத்தவங்களுக்கு வந்து மத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கறதுல தான் இருப்பாங்க. இந்த மாதிரி பௌதிகமான விஷயங்கள் சார்ந்து இருக்க மாட்டாங்க. அதுதான் நடக்குது இப்ப நம்ம சுத்தி பார்க்கும்போது இல்லையா? சோ கலியுகத்துல எல்லாருமே பிறப்பின் அடிப்படையில் சூத்திரர்களே. அவங்கள தூய்மைப்படுத்தக்கூடிய ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கு இல்லையா? அந்த குணத்தின் அடிப்படையில அவங்க வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் சொல்றோம். இப்ப எல்லாமே இந்த 4 வர்ணமே பகவானுடைய அங்கம். இதுல வந்து தலை பெருசு, கால் பெருசு அப்படின்னு இல்ல. தலை இல்லைன்னா கால் இல்ல, கால் இல்லைன்னா தலை இல்ல. அதனால அனைத்துமே வந்து நம்ம இந்த வர்ணங்கள் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதெல்லாம் சேர்ந்து பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சமுதாயம். நீங்க சின்னதா ஒரு ஆபீஸ் கூட எடுத்துக்கங்களேன், எந்த ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்துக்கங்களேன், அதுல எல்லாருக்கும் ஒரு நிலை இருக்கு இல்லையா? ஒரு தலைவர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ்ன்னு இருப்பாங்க, அடுத்து இந்த கிளாஸ் 4 எம்ப்ளாயிஸ்ன்னு இருப்பாங்க. இதெல்லாம் இருந்தாதான் அந்த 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 இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒழுங்கா ரன் ஆகும் இல்லையா? சோ அது போல இந்த மனித சமுதாயம் ஓய்வு பெறுவதற்காக இல்ல அது ஒழுங்கா நடைபெறுவதற்காக இந்த 4 வர்ணங்கள் அவ்வளவுதானே தவிர்த்து அதுல வந்து உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டெடிகேட்டட் ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, டியூட்டிஸ் இருக்கு, அதை அவங்க செய்யணும். சோ இங்க வந்து அவர் சொல்றாரு, இப்ப மூத்தவங்க எல்லாம் இல்லாம போயிட்டாங்க அப்படின்னாக்கா மூதாதையர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பிண்டம் கொடுக்கிற நிகழ்ச்சியாக இருக்கட்டும் அல்லது சம்ஸ்காரங்களாக இருக்கட்டும் அதெல்லாம் யாரு சொல்லி தருவாங்க? சோ எதுக்கு நமக்கு இந்த போர் பண்ணணும்? இந்த போர் சொல்றதுனால தான் என்னுடைய பர்சனல் இதுக்காக நான் எல்லாரையும் கொண்டு வந்து போர் புரிய வைக்கணுமா கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாரு. ஆனா எந்த இடத்துல சொல்றாருன்றதுதான் பெரிய விஷயம். குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயல்களால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுறுகின்றன. அதனால இந்த ஆஹ் இந்த மக்களை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இவங்க கூட சண்டை போடணும்ன்ற அவசியம் நமக்கு தேவையில்லை கிருஷ்ணா அப்படின்னு சொல்றார். சோ இங்க வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா பக்தி தொண்டை எளிமையாக நிறைவேற்றுவதன் மூலமே பல்லாயிரக்கணக்கான முன்னோர்களை எல்லா துன்பங்களிலிருந்தும் ஒருவனால் விடுவிக்க முடியும். சோ இப்ப நம்ம பாக்குறோம், நமக்கே தெரியாது, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ எத்தனையோ குற்றங்கள் செய்து களங்கங்கள் அதனுடைய விளைவுகள் இருக்கு. இப்ப பக்தி மார்க்கத்துல இருக்கக்கூடியவங்க இந்த தனக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த நாரத பஞ்சராத்திர சம்ஸ்காரங்களை ஃபாலோ பண்ணுன்ற அவசியம் அல்ல. எப்ப நாம பக்தி தொண்டு செய்கின்றனோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மகிழ்விப்பதற்காக என்னுடைய செயல்கள், ஏன்னா அந்த ப்ராசஸ்ல நான் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவேன். நம்ம நம்ம தினமும் வந்து அங்க வந்து அந்த நம்ம ஸ்டார்டிங் அந்த குளிக்கிறதுல இருந்து நம்ம உடம்ப பகவானுடைய அந்த நாமத்தை போட்டு அலங்காரம் பண்றதுல இருந்து பகவானுடைய நாம ஜபம் பண்றதுல இருந்து அவருக்கு செயல்கள், அதாவது பக்தி நம்ம போகும்போது இதுக்கு செப்பரேட்டா நான் என்ன வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் அல்ல. மத்த விஷயங்கள்ல தான் வந்து நம்ம அதுக்குன்னு மெனக்கட்டு இதுக்காக நான் இந்த ப்ராசஸ பண்ணணும்னு அப்படின்னு இருக்கும். சோ எப்ப தூய பக்தி தொண்டு நாம செய்யறோமோ அப்ப மத்த விஷயங்களை பண்ண வேண்டும், மத்த கடமைகளை செய்ய வேண்டும்ன்ற அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா நம்ம முழுமையாக பகவானுக்கு திருப்திப்படுத்துவதற்கு உண்டான செயல்களை செய்யறதுனால நாம அதை தனியா பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இப்படியாக 5 காரணங்களை சொல்றார் இல்லையா அவர். மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே, ராஜசுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர்களை கூட கொல்ல முனைஞ்சிட்டோமா, ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை நான் இப்ப வந்து எந்த ஆயுதமும் இல்லாம நான் நிராயுதபாணியா இருக்கேன்ப்பா. சோ என்ன அவங்க கொன்னுட்டாங்க அப்படின்னாக்கா அது வந்து எனக்கு தான் நல்லது, அவங்களுக்கு தீமை கிடைக்கதோ இல்லையோ எனக்கு நல்லது, ஏன்னா ஆயுதம் இல்லாம என்ன கொன்னுட்டாங்க, அதனால நான் வந்து போரிட மாட்டேன்.
இந்த போர்க்களத்துல இருந்து நான் போக போறேன், பிக்ஷை எடுத்தாவது நான் வந்து இது பண்ணிக்கிறேன், எனக்கு இதன் மூலமாக வரக்கூடிய ராஜ்யம் வேண்டாம், இந்த மாதிரியான செயல்களை சொல்லி அவர் என்ன சொல்றார், நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்றார். சோ சஞ்சயன் இப்படி சொல்றாரு. இப்ப வந்து இதெல்லாம் நடந்துச்சு இல்லையா, 2 பேருக்கும் நடுவுல நடந்த சம்பாஷணைகள். சோ சஞ்சயன் சொல்றார், போர்க்களத்துல இந்த மாதிரி பேசிட்டு அர்ஜுனன் என்ன பண்றார், தன்னுடைய வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டார், குழப்பத்தோட உட்கார்ந்துட்டார். அவருடைய மனம் வந்து என்னத்துல மூழ்கி இருக்கு, ஒரே சோகத்துல மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லி இவரு இரண்டாவது முதல் அத்தியாயத்தை வந்து நம்ம இங்க முடிக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. செகண்ட் சாப்டர் போலாமா? ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா உங்களுக்கு இதுல? பிரபு வந்து அந்த இது நேத்து நீங்க கேட்டீங்க இல்லையா, நான் கேட்டிருக்கேன் பூத்த பக்தர்கள் கிட்ட. சோ அது என்னன்னு பார்க்கலாம். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஃபர்ஸ்ட் இதுல செகண்ட் சாப்டர் போலாமா? ஹரே கிருஷ்ணா. போலாம் மாதாஜி. கீதையின் மாதாஜி அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்து நேம் எழுதல, அவங்கள மட்டும் மெசேஜ் பாக்ஸ்ல அவங்க பேரும் போன் நம்பர் மட்டும் கொடுக்க சொல்லிருங்க மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கேலக்சின்னு போட்டுக்காங்க. ஓகே, யாருன்னு பாத்துக்கங்களேன். கேலக்ஸி யாரு, நீங்க அன்மியூட் பண்ணி கூட பேசலாம். கேலக்ஸி A50, கேலக்ஸி A9 அவங்க பேரும் போன் நம்பர் மட்டும் பாக்ஸ்ல போட்டுருங்களேன், மெசேஜ் பாக்ஸ்ல. நீங்க உள்ள நுழைஞ்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்களோட பேர் வந்து நீங்க மாத்திக்கணும். என்ன பேர்ல நீங்க இருக்கீங்க. சொல்லுங்க பிரபு. சவுண்ட் ஒழுங்கா கேக்குது மாதாஜி, இன்னொரு தடவை சொல்லுங்க. மாதாஜி நீங்க பேசுறது எங்களுக்கு விளங்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்காத மாதாஜி, நான் அட்டெண்ட் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஓகே, ஐ திங்க் சாந்தி மாதாஜியோ? இல்ல மாதாஜி, நான் லீவ் வேணும்னு சொன்னேன் இல்லையா? சாந்தி மாதாஜி ஜாயின் ஆகல தானே இன்னும்? அப்ப அவங்களதான் இருக்கு, அவங்க வாய்ஸ் மாதிரி தான் இருக்கு. ஏன் மாதாஜி? ராமலிங்கம்னு ஒரு தடவை போட்டாங்க இதுக்கு முன்னாடி, அவங்க வந்து ராமலிங்கம் போட்டிருக்கீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சவுண்ட் கேலக்ஸி A9 சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. நானே கேக்குது, சொல்லுங்க மாதாஜி. கோவில்ல தான் இருக்கேன் மாதாஜி. இன்னும் ஸ்டார்ட் ஆகல கல்யாணம். சாந்தி மாதாஜி. ஓகே ஓகே, சாந்தி மாதாஜி. இவங்க கேலக்ஸி மாதாஜி, நீங்க கோகோஸ்டா இருக்கிறதுனால நீங்களே நேம் கொடுக்கலாம், நீங்களே ரீநேம் கொடுக்கலாம். அது ஓகே பிரபு, நமக்கு பேர் தெரிஞ்சாதானே யாரும் தெரியாம கொடுக்க முடியாதுல்ல. சாந்தி மாதாஜி தானே சொல்றாங்க. இப்ப சாந்தி மாதாஜி சொல்லிட்டாங்க. இவங்க கேலக்ஸி A9 கேளுங்க மாதாஜி. A9 போட்டுட்டு இருக்காங்க, ராமலிங்கம் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே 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 அப்ப அவங்க ரீநேம் போட்டு விட்டாங்க மாதாஜி. மாதாஜி எனக்கு ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டுறணும் மாதாஜி, இங்க சிக்னல் கிடைக்கல மாதாஜி. சரியா? நோ ப்ராப்ளம் மாதாஜி, நம்ம போட்டுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நீங்க அங்க தரிசனம் பாருங்க, நல்லா பாருங்க. ஓகே, சோ இன்னைக்கு நம்ம அடுத்த போலாம். சாங்கிய தத்துவம், சாங்கிய யோகம் அல்லது சாங்கிய யோகம் அல்லது வந்து கீதையின் உட்பொருள் சுருக்கம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அதுக்கு முன்னாடி முதல் அத்தியாயத்துல நம்ம என்னென்னலாம் பார்க்கிறோம், பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். பாண்டவர்கள் கௌரவர்கள் அவங்க 2 பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த கதைக்கான களம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். சோ திருதராஷ்டிரர் கேட்க துரியோதனன் வந்து அங்க என்னெல்லாம் அந்த படை களத்துல இருக்கிறதெல்லாம் அவர் வந்து சொல்றாரு. அது வந்து 11 பதத்துல வரைக்கும் பாக்குறோம். சோ அதுல வந்து திருதராஷ்டிரோட மனநிலை எப்படி இருக்கு, அவருக்கு சந்தேகம் இருக்கு, பயம் இருக்கு, பாரபட்சம், இது 3த்தையும் நம்ம பாக்குறோம். ஏன் பிள்ளைகள் மாமகா பாண்டவாஸ்சேவ அப்படிங்கிறார். துரியோதனனுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, தன்னுடைய படையை பற்றி தற்பெருமை பேசிக்கொள்றார். ஏன் அப்படின்னா அவருக்கு இருக்கிற பயம் வந்து அதுல தெரியுது அப்படின்னு பாக்குறோம். மாதாஜி நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன், எதனா பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து அதை பாத்துக்காங்க மாதாஜி.
அது மட்டும் இல்லாம நேர்மையானவர்களை தன்னுடைய துரோணாச்சாரியரே சந்தேகப்படுறாரு. அப்பதான் நீங்க அதனாலதான் அவர் பழைய கதைகள்லாம் சொல்றாரு. திருஷ்டத்யும்னன் யாரு, உங்களை கொல்ல போறவன் தெரிஞ்சும் நீங்க அவங்களுக்கு வந்து எல்லா கலைகளும் கற்றுக் கொடுத்தீங்க, அதே தவிர இங்க பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. சோ தன்னுடைய ஆச்சாரியனையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாரு, சந்தேகப்படுறாரு. சோ அது மட்டும் இல்லாம பகவான் மங்களங்கள் பொருந்திய ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். அந்த 9 காரணங்கள் சொல்லி நாம பாண்டவர்கள் வந்து வெற்றி அடைவார்கள் அப்படின்னு பாக்குறோம். தெய்வீக சங்குகள், கிருஷ்ணருடைய இருப்பு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பகவான் அவரது பக்தர்களை மிகவும் நேசிக்கின்றார். அவர் எப்பவுமே வந்து பக்தவச்சலன் இல்லையா? சோ அதனால இல்லைன்னா அஜாமிலன் வந்து தன்னுடைய பிள்ளைய தான் கூப்பிட்டார் நாராயணான். இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்றாரு, அவருக்கு முக்தி கொடுத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர் வந்து இங்க வந்து அர்ஜுனன் வந்து சொல்றார், கிருஷ்ணா கொண்டு போய் 2 படைக்கும் நடுவுல நிறுத்து, யார் யாரெல்லாம் சண்டை போட வந்திருக்காங்க நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்முறுவலோட தேரை கொண்டு போய் நிறுத்தினார். பக்த வச்சலன் பகவான், பக்தன் என்ன சொல்றாரோ அவருடைய கட்டளைக்கு அடிபடுகின்றார். அதனாலதான் பகவான் முக்தி கூட கொடுத்துடுறாரு, ஆனா பக்தி கொடுக்க மாட்டேங்கிறார். ஏன் அப்படின்னா பக்தி அவ்வளவு எளிது கிடையாது நமக்கு. ஏன் அப்படின்னா பக்தி அவர் கொடுத்துட்டாருன்னா அவர் நமக்கு அடிமைப்பட்டவர் ஆயிடுறார். அதனால பகவான் பக்தவச்சலன். சோ அர்ஜுனன் சொன்ன அடுத்த நிமிஷம் அவர் கொண்டு போய் தன்னுடைய ரதத்தை நிறுத்துறார். சோ அது மட்டும் இல்லாம வேற என்னெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த ஆஹ் உம் அர்ஜுனன் வந்து 5 காரணங்களை சொல்லி போரிட மாட்டேன்னு சொல்றார். இன்பமின்மை, இரக்கம், ஃபர்ஸ்ட் இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும், தீர்க்கமற்ற தன்மை, இந்த 5 காரணங்களை சொல்லி நான் போரிட மாட்டேன்னு சொல்றார். அப்போ அவருடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும்போது அவருடைய அறிகுறிகள்லாம் என்ன, அந்த மன அழுத்தத்தோட அறிகுறிகள்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ கடைசி ஸ்லோகமாக சஞ்சயன் வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு அர்ஜுனன் போரிட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வில்லெல்லாம் விட்டுட்டு அப்படியே மனசோர்வோடு அந்த தேர்ல உட்கார்ந்துட்டாரு அப்படின்றத சொல்லி முடிக்கிறார். இப்ப 2வது அத்தியாயம் சாங்கிய யோகம். சாங்கிய யோகம் அப்படின்றது இதுல வந்து நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதையை முழுமையாக 3 விஷயங்களை பார்க்கலாம். ரகசியமான அறிவு, சீக்ரெட், மிக ரகசியமான அறிவு, மிக மிக ரகசியமான அறிவுன்னு 3 விஷயங்களை பார்க்க போறோம். அதுல முதல் இது நம்ம இன்னைக்கு இந்த செகண்ட் சாப்டர்ல பார்க்கிறோம். என்ன அப்படின்னாக்கா ரகசியமான அறிவு. நான் இந்த உடல் அல்ல, உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்றது ஒரு ரகசியம். உண்மைதான். அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள்ல இருந்து நாம வெளியில வருவோம். அவர் இரக்கம் சொல்றாரு, இன்பம் எல்லாம் சொல்றாரு இல்லையா? நான் எப்படி அவங்களை கொல்றது அப்படின்றார். நீ யாரையுமே கொல்லல அப்படின்றத சொல்லுவார். சோ 5 காரணங்களை சொல்லி போரிட மாட்டேன்னு சொன்ன அர்ஜுனனுக்கு ஒரு காரணத்திற்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆன்சர் கொடுக்க போறாங்க இந்த அத்தியாயத்துல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 10 ஸ்லோகங்கள் வரைக்கும் எப்படி அந்த நெருக்கடியை சமாளித்தல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்மளுடைய அந்த உண்மையான அடையாளம், நான் இந்த உடல் அல்ல அப்படின்றத 11ல இருந்து 30 ஸ்லோகங்கள் வரைக்கும் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து 20 விதமான கடமைகள் இருக்கு, 31ல இருந்து 53 வரைக்கும். எந்த செயல்களை செஞ்சா நம்ம நீண்ட சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்க போகின்றோம். சோ இந்த 5 காரணங்களை சொல்லி அவர் போரிட மாட்டேன்னு சொன்னார் இல்லையா? சோ முதல் ஸ்லோகம் சஞ்சயன் வந்து சொல்றார். என்னன்னு சொல்றார்? தம் ததா கிருபை ஆவுஷ்டம் அஸ்ரு பூர்ணா குலேக்ஷணம் விஷுதம் தம் இதம் வாக்கியம் உவாச மதுசூதனஹா. சஞ்சயன் சொல்றார், அர்ஜுனன் இரக்கத்துல மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கி நிலையில் இருப்பதை கண்ட மதுசூதனார் கிருஷ்ணர் பின்வருமாறு பேசினார். உவாச்ச மதுசூதன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இப்ப வந்து பேச போறார். அவருக்கு இங்க என்னன்னு பார்க்கணும். இது வரைக்கும் என்னென்ன பேர்லாம் பார்த்திருக்கோம் சொல்லுங்க. 2வது அத்தியாயம் வந்துட்டோம். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு என்னென்ன மாதிரியான பேர்லாம் பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். கிருஷ்ணரை என்னென்ன பேர்ல எல்லாம் சொல்லி கூப்பிடுறாங்க இங்க? ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? மதுசூதனன், சொல்லுங்க பிரபு. பகவான், பகவான் வரைக்கும் நம்ம இன்ன வரைக்கும் பார்க்கலையே, பகவான்ட்டு பார்க்கல, இனிமேதான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் என்னன்னு சொல்லி கூப்பிட்டாரு அவரு? பகவான் நம்ம பார்த்தோமா இது வரைக்கும்? ஸ்ரீ கிருஷ்ணரை பகவான் பார்த்தோமா எங்கேயாவது? என்னாச்சு, நான் பேசுறது இல்ல கேட்கல. மாதாஜி. என்னென்னலாம் பார்த்தோம் ஸ்ரீ கேக்குது கிருஷ்ணர்? மாதாஜி. என்னென்னு பார்த்தோம். சரி, இந்த ஸ்லோகத்துல என்னன்னு கூப்பிடுறாரு ஸ்ரீ கிருஷ்ணரை? மதுசூதனன். யாரு கூப்பிடுறாங்க? சஞ்சயர். சஞ்சயன் சொல்றாரு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி எல்லாம் என்னென்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க, ஏதாவது ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு கூட பார்த்தோம் கிளாஸ்ல. கேசவா, மாதவா, ஷியாமா, ஜனார்தனா, விருஷ்ணி குலத்தவரே அப்படின்லாம் அவர் சொல்றார் இல்லையா? சோ இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஆஹ் சோ இங்க நம்ம ஒரு அனாலஜி பார்க்கிறோம். அறியாமையில் மூழ்கியுள்ள மனிதனின் புலம்பலை போக்குவதற்கு பகவத்கீதை பேசப்பட்டது. சோ அதனால நமக்கான அந்த வாழ்க்கைக்கான பாடம் இந்த பகவத்கீதையில இருக்கு. பௌதீக இரக்கம், கவலை, கண்ணீர் ஆகியவை தன்னை ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாததன் அறிகுறிகள் ஆகும். நான் என்ன நினைச்சுக்கிறேன், நான் தான் இந்த உடல் நினைச்சு இந்த உடல் ரீதியா நான் வந்து ரொம்ப ரொம்ப பற்றோட இருக்கிறதுனால எல்லாத்தையும் நான் கஷ்டமா எடுத்துக்கிறேன். நித்தியமான ஆத்மாவிற்காக இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வதாகும். ஆனா இது வந்து உண்மையான புரிதல் கிடையாது. இந்த உடல் அழியக்கூடியது, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அழிவற்றது. அந்த ஆத்மா ஓய்வு பெறுவதற்கு நாம என்னென்ன விஷயங்கள் ஆன்மீக செயல்கள் செய்யறோமோ அதுதான் தன்னை உணர்வதற்கு உண்டான வழிவகைகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். ஓகே, பதவி உயர்வு, மதிப்பீடு, நல்ல மதிப்பெண், நல்லுறவு, பொருளாதாரம் இவைகளுக்காக புலம்புகிறேனா? கவலை, நிச்சயமின்மை, வருத்தம் இவைகளால் பாதிக்கப்பட்டுள்ளேனா? ஆமெனில் நான் பகவத்கீதை எனக்காகவே உள்ளது. ஏன்னா நான் இந்த உடல் சார்ந்த விஷயத்தோட நான் என்ன பந்தப்படுத்துக்கிறேன். எத்தனை பேர் சூசைட் பண்றாங்க, எத்தனை பேர் வந்து 12th மார்க்ஸ் கம்மி ஆயிடுச்சு, லவ் ஃபெயிலியரு, மற்ற விஷயங்களை சொல்லி எத்தனை பேர் வந்து தன்னுடைய ஆத்ம தியாகம் பண்ணிக்கிறான். சோ இதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். ஏன் அப்படின்னா நான் இந்த உடலோட என்ன பந்தப்படுத்திக்கிறேன், இதோட நான் அடையாளம் கண்டு கொள்கின்றேன். அதனாலதான் சோ அந்த ஞானம் கிடைக்கிறதுனாலதான் இது வந்து ரகசியமான அறிவுன்னு சொல்றோம். சோ அது தெரியும் போது நாம அந்த தவறான செயல்களை செய்ய மாட்டோம். சோ 2வது அத்தியாயம் 2வது ஸ்லோகத்துலதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பேசுறார். ஸ்ரீ பகவானுவாச்ச குதஸ்த்வா கஷ்மலம் இதம் விஷமே சமுபஸ்திதம் அநார்யஜுஷ்டம் அஸ்வர்க்கியம் அகீர்த்திகரம் அர்ஜுனா. சோ இங்க பகவான் சொல்றார் கஷ்மலம். சென்னையில ஒரு பாஷை இருக்கும் இல்லையா, கஸ்மாலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. சோ இங்க வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்ற கஷ்மலம். ஏன் அப்படி சொல்றாரு? இந்த மாதிரியான கலங்கங்கள் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு அர்ஜுனான்னு சொல்லி கேட்கிறார். புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் ஸ்ரீ பகவானுவாச்ச. இங்கதான் நாம ஸ்ரீக்கு இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? திருதராஷ்டிரவாச்ச, அர்ஜுனவாச்ச, சஞ்சயவாச்ச. இங்கதான் பகவான் வாச்ச. இந்த 4 கேரக்டர் தான் பகவத்கீதையில இருக்கு. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம், அவரை ஏன் ஸ்ரீ கிருஷ்ண உவாச்சன்னு சொல்லல, அவரை ஏன் பகவான் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம பாக்குறோம் இல்லையா, ஸ்ரீமத் பாகவதம் 4 வேதங்கள் ஆல்ரெடி சாஸ்வதமாக இருக்கு. அதை வகுத்து கொடுத்தவர் வேத வியாசதேவர் அப்படின்னு சொல்றோம். அந்த வியாசதேவரோட தந்தை வந்து பராசர முனிவர். இந்த பராசர முனிவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பகவான் அப்படின்னு சொல்றார். ஏன் பகவான் சொல்றார்? யாராவது சொல்றீங்களா? தெரியுமா? மாதாஜி 9:55 ஆகும்போது எனக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு சிக்னல் கொடுத்துருங்க மாதாஜி. இதுல எனக்கு டைம். ஓகே மாதாஜி. சரி. ஏன் பகவான் சொல்றோம் ஸ்ரீ கிருஷ்ணரை? ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது தெரியுமா? சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இங்க வந்து பராசர முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அனைத்து ஐஸ்வர்ய குணங்களையும் நம்ம வந்து 6 குணங்களுக்கு வந்து நம்ம பண்ணலாம். என்ன வந்து முழுமையான அழகு, அறிவு, பலம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செல்வம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துறவு, இன்னும் வேற என்ன இருக்கு, 6 விதமான குணங்கள்ல நாம வகைப்படுத்திடலாம். இப்ப ஒரு பானையில தண்ணி இருக்கு அப்படின்னா அந்த தண்ணியை நம்ம எடுத்தோம்னா என்ன ஆகும்? அந்த பானையில வெறும் காத்துதான் இருக்கும், எதுவும் இருக்காது. தண்ணியோட அளவு குறையும். எல்லாத்தையும் குறையும். எடுத்துட்டோம்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. ஆனா ஒண்ணுமே இருக்காது. பகவானுக்கு அப்படி அல்ல. அல்ல அல்ல குறையாதவர், முழுமையாக பரிபூரணமாக இருக்கிறது. சோ பகவானிடத்துல அந்த அழகு என்பது பரிபூரணமாக இருக்கு. நம்மளே வந்து பார்க்கலாம். ஒரு சிலர் ரொம்ப அழகா இருப்பாங்க, அறிவு இருக்காது. அழகும் அறிவும் இருக்கும், செல்வம் இருக்காது. செல்வம் இருக்கும், பலம் இருக்காது. இல்லையா? இந்த மாதிரி ஆஹ் குறைபாடுகள் நம்ம கிட்ட இருக்கு. அதனாலதான் நாம பகவான் இடத்துல வேறுபட்டு இருக்கோம். பகவான் கிட்ட இந்த 6 குணங்களும் பூரணமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அழகு, அறிவு, பலம், செல்வம், இதோ இங்க வந்துருச்சு பாரு. அழகு, அறிவு. அவர் வந்து அதனாலதான் கிருஷ்ண ஷியாம சுந்தரர், மதன மோகன அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பகவானுக்கு நிறைய பேர் வச்சு சொல்றோம். சோ அவர் பயங்கர அழகானவர், கருப்பா இருக்காரு பகவான். ஆனாலும் எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவராக இருக்கார்.
அனைத்து வேதஸ்ட சர்வேர் ஆம்பேத வேத்யோ, வேதங்களால அறியப்பட வேண்டியவரும் அவரே. வேதம் அவராகவே இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவரிடத்துல இந்த அறிவும் பூரணமாக இருக்கு. அது போல செல்வம், ஏன் பகவானிடத்துலதான் அவர் லக்ஷ்மிபதி. அவர்களுக்கு நீங்க பிரம்ம சமீதியில பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான லக்ஷ்மிகள் அவங்களுக்கு வந்து சேவை பண்றதுக்காக இருக்காங்க. சோ அவரிடத்துல செல்வம் அதிகமாக இருக்கு. பகவான் புகழ் இப்போ இல்ல எப்பவுமே வந்து பகவானுடைய புகழ் பாடிட்டே இருக்கும் நம்ம, இல்லையா? சோ உயர்ந்த புகழுக்குரியவர் பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பலம், பகவான் வந்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் அந்த அதர்மவாதிகளை ஒழிக்கிறதுக்கும் அவர் இறங்கி வரணும்னு தேவையே இல்லை. அவருடைய கடைக்கன் பார்வையே போதும். ஆனா பக்தர்களை மகிழ்விப்பதற்காகவும் தானே அதை அனுபவிக்கிறதுக்காக தான் யுகம் தோறும் வந்து பகவான் தோன்றுகின்றார் அப்படின்றத நம்ம 4வது அத்தியாயத்துல பாக்குறோம், இல்லையா? சோ அவர்கிட்ட பலம் முழுமையாக இருக்கு. தியாகம் அப்படின்னா என்னது? துறவு. 16,108 மனைவிகள் இருந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணர் பரீட்சித் மகாராஜரை வந்து அவர் உள்ள போய் அவர் வந்து அஸ்வத்தாமன், துரியோதனனுடைய நண்பன், துரோணாச்சாரியோட மகன் அஸ்வத்தாமன் என்ன பண்ற, பாண்டவர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியினால உப பாண்டவர்கள் எல்லாரையும் கொன்னுடுறார். திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் 5 குழந்தைகளையும் இவங்கதான் பாண்டவர்கள் நினைச்சிட்டு அவங்களுடைய பிள்ளைகளை கொன்னுடுறார். அது மட்டும் இல்லாம அவருக்கு இன்னும் ரொம்ப கோபம் குறையவே இல்லை. அஸ்வத்தாமனுக்கு தன்னுடைய நண்பனை திருப்திப்படுத்தணும்ன்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்றாரு, உத்தரை அபிமன்யுவா கொன்னுட்டாங்க சக்கரவியூகம் செய்து. அவருடைய பிள்ளை வந்து உத்தரையோட கர்ப்பத்துல இருக்காங்க. அந்த குழந்தையை கொல்றதுக்கும் வந்து அவர் பிரம்மாஸ்திரத்தை ஏவி விடுறார் அஸ்வத்தாமன். அந்த பிரம்மாஸ்திரத்துல இருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரீட்சித் மகாராஜரை காக்கின்றார். கர்ப்பப்பை அதுல சிசுவோட சைஸுக்கு ஏத்த மாதிரி கிருஷ்ணர் அந்த கட்டை விரல் சைஸ் தான் இருக்காராம். அதுல இருந்து அந்த பிரம்மாஸ்திரத்துல இருந்து குழந்தையை காப்பாத்துறார், சிசுவை. அதனாலதான் பரீட்சித் மகாராஜர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நான் உள்ள இருக்கும்போது என்ன ஒருத்தர் காப்பாத்தினாரு, அவர் இவரான்னு ஒவ்வொருத்தரையா பரீட்சித்து பாக்குறாராம். அதனால அவருக்கு வந்து பரீட்சித் மகாராஜர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருந்த ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு லீலை இருக்கு. அப்ப அவர் குழந்தை வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா கறிக்கட்டையா வந்துருது குழந்தை. அவர் என்னதான் அவர் வந்து பகவான் வந்து காப்பாற்றினாலும் அவருடைய அந்த உன்னத தன்மையை எடுத்து காட்டுறதுக்கான ஒரு கதை இது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசரீரி கேக்குது. என்ன அந்த அசரீரி அப்படின்னாக்கா, எவரொருவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சிருக்காங்களோ அவங்களுடைய ஸ்பரிசம் பட்ட உடனே இந்த குழந்தை உயிர்த்தெழும் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி கேக்குது. கேட்ட உடனே யாருமே முன் வரலையாம். பாண்டவர்கள்ல இருந்து யாருமே வந்து அந்த குழந்தைய வந்து தொட முன் வரல. பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்திருக்கணும் இல்லையா, யாருமே வரல. ஆனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து சொல்றார், நான் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தது உண்மையாக இருந்தால் இந்த குழந்தை உயிர் தழட்டும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தொட்ட நிமித்தத்துல அந்த குழந்தை உயிர் தழுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, அவருக்கு அத்துணை மனைவிமார்கள் இருந்தாலும் நம்ம ஒரு பௌதிகமான கண்ணோட்டத்துல கிரகஸ்தர்களாக இருந்தாலுமே கூட அவங்களுக்கும் வந்து சாஸ்திரத்துல சொன்னப்பட்டபடி பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு. சோ அதை அவர் சரியாக ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டுமல்ல, தன்னுடைய குழந்தைகள் ஒவ்வொரு 16,108 மனைவிகள், ஒவ்வொருத்தருக்கும் வந்து 10 குழந்தைகள். இவங்க எல்லாம் இருக்கிறதுக்கு வந்து துவாரகாபுரியில ஒவ்வொருத்தருக்கும் அரண்மனை கட்டி கொடுத்துருக்க. அப்போ அந்த அந்த அவருடைய லீலை முடிஞ்ச சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்குள்ளேயே அவங்களுடைய பசங்களுக்குள்ளேயே வந்து சண்டை நடந்து அத்தனை பேரும் வந்து அங்க மடிஞ்சு போறாங்க. அப்ப நம்ம வந்து யோசிச்சு பார்க்கலாம், பகவான் எப்படி பற்றற்று இருக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். அவங்க வந்து தன்னுடைய பிள்ளைகளாகவே வம்சமாகவே இருந்தாலுமே கூட அவங்க பிராமணர்களுக்கு ஏதாவது துவேஷம் பண்ணாங்க அப்படின்னா அதனுடைய பலனை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். சோ அதை வந்து அது ஒரு லீலையா நம்ம அங்க பார்க்கலாம். சோ அங்க வந்து அவருடைய துறவுன்றது எப்படி அப்படின்றது தெரியுது. இதெல்லாம் ஒரு சின்ன அவருடைய இதுக்காக. சோ அங்க பாக்குறோம், அழகு, அறிவு, பலம், புகழ், செல்வம், தியாகம், இது எல்லாமே வந்து பகவானிடத்துல பூரணமாக இருந்ததுனால ஸ்ரீ கிருஷ்ணரை பகவான் வாச்ச அப்படின்னு சொல்லி அவர் வந்து அங்க சொல்லியிருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவான் புருஷோத்தமர். நம்மெல்லாம் புருஷர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம், ஆனா உண்மையான புருஷர் அவர் தான். அந்த புருஷர்கள்லயே மிகவும் உத்தமமானவர், திவ்யமானவர் வந்து பகவான். அவர் வந்து முழு முதற் கடவுள். நம்ம யாரெல்லாம் வந்து கடவுள் வழிபடுறோமோ அவங்களுக்கெல்லாம் மூலம் வந்து பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர் சொல்றார், என்ன சொல்றார், அன்புள்ள அர்ஜுனா,
உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள், கஷ்மலம், எங்கிருந்து ஈத்தம், எங்கிருந்து வந்துச்சு? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. ஏன் உன்கிட்ட பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன் அப்படின்னா, நம்ம 4வது அத்தியாயத்துல அதோட ஆன்சர் இருக்கு. ஸோ அந்த உயர்ந்த ஞானம் இருக்கு இல்லையா, பகவத்கீதைன்ற அந்த உயர்ந்த ஞானம், அது வந்து அரசர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அரசர்கள் தான் வந்து குடிமக்களை பரிபாலனம் செய்யறாங்க. அப்போ அரசன் எவ்வழியோ மகேசன் எவ்வழியோ மக்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஒரு அரசன் தர்மத்தின் வழியாக போகும்போது அவரை எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ அரசனுக்கு எல்லா ஞானமும் இருக்கும். நான் இந்த உடல் கிடையாது, நான் வேற, ஆத்மா வேற, உடல் வேற அப்படின்ற ஞானம் இருக்கும். அப்போ எப்படி இந்த மாதிரியான பௌதிக கலங்கங்கள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்றத அர்ஜுனன் கிட்ட வந்து ஸ்ரீகிருஷ்ணன் கேட்கிறார். வாழ்க்கையோட மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இதெல்லாம் தகுதியற்றவை. இதை உன்னை மேலுலகத்துக்கும் கொண்டு செல்லாது மாறாக அவமானத்தையே கொடுக்கும் அப்படின்றத இங்க சொல்றார். சோ இங்க வந்து பகவானுடைய முக்கியத்துவம், ஏன் அவரை ஸ்ரீ கிருஷ்ணரை பகவான் சொல்றோன்றத பார்த்துட்டோம். கிருஷ்ணர் ஆச்சரியப்படுறாரு, இந்த கஷ்மலம் எங்கிருந்து உங்ககிட்ட வந்துச்சு இந்த கலங்கங்கள் அப்படின்னு சொல்றார். சோ மனுஷங்களுடைய அந்த வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தர்மத்தை ஃபாலோ பண்ணி பக்தி தொண்டு செய்யறது தான். சத்திரியனாக நீ என்ன பண்ணணும்? தர்மத்தை காக்கணும். எப்படி உங்ககிட்ட இந்த கலங்கங்கள்லாம் வந்துச்சு அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். அப்படி இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறதுடைய பலன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க பார்க்கிறோம். ஓகே, ஸோ டைம் என்னாச்சு மாதாஜி? ஆயிடுத்துங்களா? ஓகே, இன்னும் இருக்கு. 2 பேர் போயிட்டாங்க, அதுக்கு தான் நான் பார்த்தேன். ஓகே, இன்னொரு 2 ஸ்லோகம் கூட பார்த்துடலாம். பிருத்தாவின் மகனே, இது போன்ற இழிவான தளர்ச்சிக்கு இடம் கொடுக்காது. கிளைப்யா மாஸ்ன கம பார்த்த நைத்தத் துவப்யுபபத்யதே க்ஷூத்ரம் ஹிருதய தௌர்லபியம் யக்தவோத்திஷ்ட பரந்தவ. ஹிருதய தௌர்லபியம், சோ இந்த இதய பலவீனத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காத. இதெல்லாம் எப்படிப்பட்டது? அற்பமானது. எதிரிகளை தவிக்க செய்வனே, எவ்வளவு அழகா அவர் எப்படி இவரை புகழ்ந்து பேசினாரோ அது போல இவரும் என்ன சொல்றார், அத நம்மளுடைய மறுப்பை அல்லது கோபத்தை கூட எப்படி வெளிக்காட்டணும்ன்றத நம்ம இங்க பாக்குறோம். எதிரிகளை தவிக்க செய்வனே, அவரை புகழ்ந்து புகழ்ந்துதான் வந்து அர்ஜுனனும் வந்து பேசுறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, ஒருவன் நினைப்பதை விட வார்த்தைகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கவும். வார்த்தைகளுக்கு வந்து சக்தி இருக்கு. அதனால நம்ம வந்து பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஓகே, அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மம் அஹம் சங்கே துரோணம் ச மதுசூதன ரிஷபி பிரதியோத்ஸ்யாமி பூஜார்ஹாவ் அரிசூதன. அர்ஜுனன் சொல்றார், எதிரிகளை கொள்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? அடுத்து கேட்பார், நீங்க உங்களோட குருவை வந்து எதிர்த்து நிற்பீங்களா? எனக்கு வந்து என்னுடைய மரியாதைக்கு உரியவர்கள், பெரியவங்க இல்லையா, பூஜைக்கு உரியவர்கள் பீஷ்மர், துரோணர், அவங்களுக்கு நான் எப்படி வந்து சண்டை போட முடியும் அர்ஜுனா, கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறார். குருன் அஹத்வாஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைஷ்யம் அபிஹ லோகே ஹத்வார்த்த காமாம்ஸ்து குருன் இஹைவ புஞ்சி யபோகான் ருதிர பிரதிக்தான். மகாத்மாக்களான எனது ஆச்சாரங்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இந்த உலகத்தில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். என்னுடைய மகாத்மாக்கள் அவங்க, ஆச்சாரியர்கள் அவங்களை கஷ்டப்படுத்துறதை விட நான் பிச்சை எடுத்து வாழ்றது மேல். உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பதை அனைத்திலும் இரத்தக்கரை படிந்திருக்கும். இவங்களை கொன்று அதை நான் அனுபவிக்கிறதுனால எனக்கு ஃபுல்லா இரத்தக்கரை தான் இருக்கும். அவங்க பெரியவங்க, அவங்க வேணா இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஏன் அதுக்காக நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்றார். நான் ஜெயதத் வித்ம கதரன்னு கிரியோ யத்வா ஜெயமே யதிவானோ ஜெயோ யான் ஏவ ஹத்வா ந ஜுஜுவிஷாமஸ்தேவ ஸ்திதா பிரமுகே தார்த்தராஷ்டிரா. அவர்களை நாம் வெல்வதால், அவர்களால் வெல்லப்படுவதா எது சிறந்தது என்று நாம் அறியோம். அவங்க நம்மள வெல்றதா இல்ல அவங்களால நாம வெல்லப்படுறதா எது நமக்கு தெரியாது. யாரை கொன்னா நாம வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரன் மகன்கள் இப்பொழுது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றார்கள் அப்படின்றத சொல்றார். சோ தனிப்பட்ட தொழில் உறவுமுறை பிரச்சனைகள், அர்ஜுனனுக்கு இவை எல்லா பிரச்சனைகளும் இருந்தது. வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்படும் போது பகவத்கீதையை அணுகவும். சோ இந்த மாதிரி எல்லா குழப்பங்களும் அர்ஜுனனுக்கு இருக்கும்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த கீதையை உரைக்கின்றார் அப்படின்றத பார்க்கிறோம். 7வது ஸ்லோகம் மிக மிக முக்கியமான ஸ்லோகம், நம்ம எல்லாருக்கும் தேவையான ஸ்லோகம்.
कार्पण्यदोषो बहदस्वभाव पृच्छामि त्वां धर्मसम्मूढचेताः यच्छ्रेयस्यान् निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधिमां त्वां प्रपन्नम्. ஸோ அவர் சொல்றார், கிருஷ்ணா, இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைஞ்சிருக்கேன். கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலையில என்னோட இயல்புன்றது என்னன்னு எனக்கு தெரியல கிருஷ்ணா. எது சரி எது தவறுன்னு எனக்கு தெரியல. எது எனக்கு சரியானதுன்னு எனக்கு கரெக்டா உபதேசம் பண்ணுங்க. நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. எப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் ஒரு உறவினர்கள், அத்தை மகன் அப்படின்ற ஒரு உறவு இருந்தது. தன்னுடைய தங்கையை, சொந்த தங்கையை திருமணம் பண்ணி கொடுத்திருக்கார் சுபத்திரைய. அந்த மாதிரியான உறவு இருந்துச்சு. ஆனா இங்க ஒரு நண்பனாக இருந்தார் அர்ஜுனன். இங்க பாத்தீங்கன்னா ஒரு சீடனாக பகவானிடத்துல கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிட்டார். அதனால உங்ககிட்ட சரணடைந்த சீடன், எனக்கு அருள் கூர்ந்து சரியான அறிவுரைகளை நீங்கள் எனக்கு வழங்க வேண்டும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே, ஸோ இங்க இந்த 3 விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அவருடைய குழப்பம், அதனால அவருக்கு ஏற்படக்கூடிய ஒரு பலவீனம், கருமித்தனமான பலவீனம் அப்படின்னாக்கா இந்த உலக பற்றின் மூலமாக அவருக்கு வரக்கூடிய அந்த பலவீனம். கடைசி அவர் என்ன பண்றார்? சரணாகதி பண்றார் பகவானிடத்துல. ஸோ அறநெறிகள், தர்மம் மற்றும் நீதி நியாய கோட்பாடுகளின் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு பல தர்க்கங்களை முன்வைத்த பிறகும் அர்ஜுனன் குழம்பி உள்ளான். இத்தனை விஷயங்களை சொல்லியும் அவர் குழம்பி இருக்கார். ஸோ கிருஷ்ணரிடம் அடைக்கலம் கொள்வதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட நோக்கம். அது மட்டும்தான் நம்மளை முன்னேற்றி செல்லும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா குழப்பங்கள் விதவிதமாக உருவாகி நம்மை பரவலாக தாக்கத்தான் செய்யும். ஸோ கிருஷ்ணரிடத்தில் நாம முழுமையாக சரணாகதி பண்ணும்போது நமக்கு என்ன தேவை அப்படின்றது சரியான பதிலா நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ நெருக்கடியை சமாளித்தல்ல அவருடைய உறுதியற்ற தன்மை, குழப்பம், அதனால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடத்தில் சரணடைகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ பற்றுதலினால் ஒருவர் எது சரி எது தவறு என்பதை பகுத்து பார்க்கும் தன்மையை இழந்து விடுகின்றார். இதுதான் நமக்கு இங்க கிடைக்கக்கூடிய பாடம். அர்ஜுனன் ஏன் இவ்வளவு குழம்பி இருக்கார்? சாக்ஷாத் பகவானே அவர் கூட இருக்கார். அப்படி இருந்து அவர் குழம்பி இருக்கிறதோட காரணம் என்ன? எது சரி எது தவறுன்னு தெரியல. ஏன்? அவருடைய அந்த பௌதீக பற்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ அதனால அவர் என்ன பண்றார்? பகவானிடத்துல சரணாகதி பண்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்பெல்லாம் நமக்கு ஒரு கடினமான சூழ்நிலை வருகின்றதோ அப்ப அந்த ஃபீல்டுல யார் எக்ஸ்பர்ட்டா இருக்காங்களோ அவங்க கிட்ட நம்ம ஒரு சஜஷன் கேட்போம் இல்லையா? அது போல இங்க பகவானிடத்துல அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் அர்ஜுனன் சஜஷன் கேட்கிறார். ஏன் அப்படின்னா அவரே பரம உரிமையாளர், அவரே ரிஷிகேஷர், அனைத்தின் உறைவிடமும் அவரே, அவரே அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர், அவரே அனைத்தையும் அனுபவிப்பாளர். அதனால அவரிடத்துல ஸ்ரீ கிருஷ்ணரிடத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் அர்ஜுனன் கேட்கிறார். ஏன் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஏன் அவர் பகவான் அப்படின்னு சொல்றோம்னா இந்த 6 குணங்களும் பூர்ணமாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. 8வது ஸ்லோகத்துல இருந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்பேஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण. हरे कृष्ण. மாதாஜி பிரபுஜி, ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம், கருத்துக்கள் ஏதாவது இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி.